ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். வெல்கம் டு Mr.BeardBiker சேனல். இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம்னு தமிழ்நிலையில் பார்த்துருப்பீங்க. நம்ம சென்னைக்கு தான் போயிட்டுருக்குறோம். சென்னையில் என்ன ஒர்க்குன்னா, நம்ம கேமராவெலாம் வந்து சர்வீஸ் பண்ணுறதுக்காக. இப்போ டைம் பார்த்திங்கன்னா 11:10. கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. காலையிலே 7 மணி கிளம்பாமல் ஒரு பிளான் போட்டோம், கிளம்ப முடியல. சரி, ஓகே காய்ஸ், இந்த வீடியோ எப்படி இருக்குதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. வழக்கமாக வந்து நம்ம வீட்டாண்டது கிளம்புறது தான் லாகே ஸ்டார்ட் பண்ணுவேன். இப்போ ஏன் பைபாஸில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்னா, எப்பயுமே ஒரே இடத்துல ரோடு எடுக்கணும். ஒரு சேஞ்சஸ்க்காக தான் இந்த மாதிரி 40 கிலோமீட்டர் வந்து ஓகே. இங்கே வந்து திடீர்னு கிளைமேட் சேஞ்ச் ஆகுது. வந்து என்னன்னு தெரியல. கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி வந்து மழையே பெஞ்சிருச்சு, சும்மா லைட்டாக வந்து எதுவும் சூடு இருந்துச்சு. இப்போ வந்து திடீர்னு கிளைமேட் இருக்கோம்னா அப்படியே கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி வந்து வெயிட்டாக இருந்துச்சு. சென்னைக்கு போகிறதுலே எந்தெந்த கிளைமேட்டை சந்திப்போம்னு தெரியல. இன்னும் கண்டிப்பாக வெயில் இருக்குது. ரொம்ப வேணா போய்கிட்டே இருக்குது. சடனாக இங்கே மட்டும் மழை பெஞ்சிருக்காங்க. மிராக்கல்ல அப்படியே விட்டு விட்டால் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. மழை வந்துச்சுன்னா கண்டிப்பாக எங்கேயாவது ஒரு இடத்துல நிறுத்தி தான் ஆகணும். ஏன்னா வந்து 2 கேமரா, ஒன்று வந்து மிரர்லெஸ், ஒன்று வந்து DSLR தான். கொஞ்சம் கஷ்டமாக போயிடும். ஏன்னா சர்வீஸ் பொறுத்து பெரிய செலவு இருக்குது. மழை எங்கன்னா வந்துச்சுன்னா கண்டிப்பாக எங்கேயாவது வந்து வண்டியை நிறுத்திட்டு வெயிட் பண்ணிட்டு தான் போகணும். உங்களுக்கு ஒன்றும் அவ்வளோ அவசரமாக போய் எதுவும் பண்ண முடியல. ஸோ ரைடை என்ஜாய் பண்ணுறதுக்கு தான் வந்து நம்ம ரைடே பண்ணுறோம். ஃபாஸ்ட்டாக போய் அங்கே எதுவும் கிளிக்க போகிறதில்ல, ஸ்லோவாக என்ஜாய் பண்ணிட்டு போகும். மலையில் பார்த்தீங்கன்னா மழை பெய்யுது. ஆக்சுவலாக நம்ம ஓரங்கட்டி நிறுத்த வேண்டிய இடம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், மலையிலலாம் பாருங்கள், மழை அப்படியே பேஞ்சிக்கிட்டே போட்டுருவாங்க. தெரியுதா? சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. உங்களுக்கு விஷுவலாக எப்படி தெரியுதுன்னு தெரில. அப்படியே நார்மல் ஹைஸில் பார்க்குறதுக்கு வேறு லெவலில் தெரியுது. ஃப்ரண்ட்டில் மழை வந்துட்டு இருக்குன்னு தான் நினைக்கிறேன். இந்த மலையை எப்படியாவது கிராஸ் பண்ணிட்டு போயிடணும். ஓகே மை காட், இங்கே நிறுத்திட்டு இருக்காங்க. அப்போ செம்மையாக மழை வருது. சரி, நாமளும் நிறுத்திடுவோம், இல்லைன்னா மாட்டிக்குவோம். மை காட், மழை நிறையா வரும் போல இருக்கு. பக்காவாக வந்து பேகை வந்து மழையில் நனையாத அளவுக்கு பக்காவாக பேக் பண்ணிட்டோம். ஸோ இதுக்கு மேலே நம்ம வந்து மழையாவது வெயிலாவது கிளம்ப வேண்டியது தான். ஸோ ஒரு பொறுத்தது போதும், பொங்கி எழுந்துருவோம். மழை நிற்கிற மாதிரி தெரியல, நம்ம அப்படியே உருட்டின்னு போயின்னு இருக்க வேண்டியது தான். இந்த பாருங்கள், பைபாஸ் ஃபுல்லாக டிராஃபிக். இந்த மழையால் ஒரே ஒரு இடத்துல தான் பெய்யுது. சரி, கிளம்பிடுவோம். இங்கே இருந்தால் எல்லோரும் நம்ம ஒரு மாதிரி பார்க்குறாங்க. எனக்கே வெக்கமாகுது. கிளம்பி விடுவோம் காய்ஸ். மழை வந்து அப்படியே லேசாக பேஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. நம்ம கிட்டத்தட்ட 1 மணி நேரமாக நின்றுட்டோம். அதனால் திரும்பவும் ஃபோர்ஸாக வந்துருச்சுன்னா பிரச்சனை. அதனால் லைட்டாக இருக்கும்போது அப்படியே மூவ் பண்ணிவிட்டு போய்கிட்டே இருப்போம்ட்டு அப்படியே கிளம்பிட்டோம். நம்ம எங்கே இருக்கிறோன்னா, ஆம்பூரை தாண்டி ஒரு 10 கிலோமீட்டர் தான் வந்திருக்கோம். அதுக்குள்ளே இந்த அளப்புற. ஸோ சேட். இதெல்லாம் யார் கையிலையும் இல்லை, கடவுள் கையில் மட்டும்தான் இருக்குது. மறந்துட்டேன், ஸ்க்ரீனில் வந்து மழை தண்ணி பட்டுச்சுன்னா
சரியாக டிஸ்பிளேயில் தெரியுமான்னு தெரியல. அப்படி தெரியலன்னா மன்னிச்சிடுங்க. ஓ மை காட், மழை நிறையா வர மாதிரி தான் இருக்குது. எங்கேயாவது நின்றுவோமா பார்ப்போம். இந்த கொடுமை நான் என்னன்னு சொல்கிறது, இங்கே பாருங்கள், சுத்தமாக இங்கெல்லாம் மழை இல்லை. அங்கே மேலே ஒரு மலையில் வந்து வெயில் அடிக்குது. குஷ்டமப்பா. இப்போ திரும்பவும் லைட்டாக தூடு. ஒருவேளை இந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுதோ, அப்படியே விட்டு விட்டால் பேஞ்சா எப்படி? பேஞ்சால் ஒரே டைம் பேஞ்சிச்சுன்னா பிரச்சனை இல்லை, போயிட்டே இருக்கலாம். அங்கே கொஞ்சம் நேரம், இங்கே கொஞ்சம், இங்கே கொஞ்சம், அங்கே கொஞ்சம். மழை கூட நம்ம வச்சு செய்யுது. சரி, ஓகே, நைட்டையும் கடந்து செல்வோம். வேலூருக்கு இன்னும் ஒரு 20 கிலோமீட்டர் தான் இருக்குது. இப்போ கிளைமேட்டை பாருங்களேன், சுரீன்னு அடிக்குது வெயில். கால் மட்டும்தான் சில்லுன்னு இருக்குது. ஏன்னா வந்து அங்கே பேஞ்ச மழையில் ஈரமானது. கால் மட்டும் சில்லாக இருக்குது. பின்னாடி பாருங்கள், பின்னாடி உங்களுக்கு சைடு மிரரில் காட்ட முடியாது. பின்னாடி சைடு மிரரில் பார்த்தோம்னா பின்னாடி ஃபுல்லாக பிளாக்காக இருக்குது. அங்கெல்லாம் இன்னும் மழை பெஞ்சிட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அங்கே அப்படியே தெளிவாக இருக்குது வானம். தெளிவுனா அந்த அளவுக்கு தெளிவு இல்லைனாலும் தெளிவாக இருக்குது, ஓரளவுக்கு தெளிவாக இருக்குது. அதனால் மழை பெய்யாதுன்னு நம்ம நினைக்கும் போது தான் மழை பெய்யும். சரி, எது நடந்தாலும் அன்னைக்கே. முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு கேரளா ரைடர் போயிட்டுருக்காரு. ஒரு சிக்னல் கொடுத்து சேஸ் கொடுத்துட்டு போனார். ஓகே, நாம் ஒரு சேஸ் கொடுத்தோன்னே டன் அப்படின்ட்டு போயிட்டே இருக்காரு. ஸோ அவரும் சென்னை தான் போகிறார் போல இருக்குது. ஆனால் அது வந்து டோமினர், அதனால் அது அப்படி தான் போகும். இது வந்து அட்வென்ச்சர். அதனால் ஓ மை காட், ஆக்சிடெண்ட்டோ கைஸ், என்னாச்சு? ஆக்சிடெண்ட்டாக இருக்கக்கூடாது. ஆக்சிடெண்ட் இல்லை, கோவில் திருவிழாவா அப்படி இருக்கலாம். நல்லது, கோவில் திருவிழா தான், எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லை. சரி, அப்படியே இப்போ தான் நம்ம வந்து ஒரு டோலை கிராஸ் பண்ணோம். அந்த டோலில் வந்து ஒரு சூப்பரான ஆள் வந்து செமையாக கார் ஓட்டு வந்தார். அந்த அப்படியே கூப்பிட்டு போய் ஒரு கண்டெய்னரில் சொருகி விட்டுப்பார். ஜஸ்ட்டு மிஸ்ஸு. நம்ம பையன் வேறு நிற்குவானா நிற்க மாட்டானான்னு எனக்கு ஒரு டவுட் வந்துடுச்சு. ஏன்னா அபோவ் 80 வந்துருந்தேன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரோடு ஃப்ரீயாக இருந்ததுன்னு சடனாக உள்ளே வந்துட்டாப்புல. சரி, அவரும் வந்து ஏஜ்டு பர்சன் தான். சரி, நம்ம எதுவும் சொல்லலை. அமைதியாக ரைட் எடுக்கும்போது அவர் வந்து சாரின்னு கை காட்டினார். ரொம்ப நன்றிங்க ஐயா. சொருகிருந்தீங்கன்னா இன்றைக்கி சாரியெல்லாம் சொல்லியிருக்கேண்ணா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இதே வந்துட்டேன். நாம தான் சேஃபாக பார்த்துக்கணும், சேஃபாக ட்ரைவ் பண்ணோம். இப்போ வந்து நம்ம வேலூர் வந்துட்டோம். வேலூர் கிடைச்சது ஸ்ட்ரெயிட்டாக காஞ்சிபுரம். லன்ச் வந்து காஞ்சிபுரத்தில் சாப்பிட்லாம்னு ஒரு பிளானில் இருக்கேன். அதுக்கு முன்னாடி ப்ளஸ் இருக்காது, சாப்பிட்லாம். முன்னாடி வந்து சரியாக மழை வருதுன்னு நினைக்கிறேன். என்ன கொடுமை பார்ப்போம் பாருங்க. முன்னாடி மழை வெளுக்குது, இங்கெல்லாம் மழை இல்லை. இங்கெல்லாம் பேஞ்சிட்டு அப்படியே போயிட்டுருக்குது மழை. என்ன கொடுமை சார் இது, என்னத்தான் பண்ணுறதோ. ஒரே டைம் பேஞ்சிட்டு நின்றுடணும், இல்லைன்னா பேயவே கூடாது. இங்கே பாருங்க, பேஞ்சுன்னு அப்படியே போயிட்டுருக்குது. ரொம்ப கஷ்டம். ஏன்னா பேக்கில் வந்து கேமரா ப்ளஸ் பேட்ரி ஒயர்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் டேமேஜ் ஆகிடும், நிறைய செலவு வச்சிடும் மழையில் நினைஞ்சா. ஸோ அந்த ஒரே ஒரு இதுக்காக தான் யோசிக்கிறேன். சேஃப்டிக்கு நம்ம கவர் போட்டாலையும் அது எவ்வளோ தூரத்துக்கு வந்து சேஃபாக இருக்குன்னு தெரியல. ஸோ அது மட்டும்தான். இல்லைன்னா ஜாலியாக மழையில் நனைஞ்சிட்டு போயிடலாம். பார்ப்போம். ஓ
ஒவ்வொரு இடத்துலையும் மழை பெஞ்சிட்டு இருக்குது. இந்த வியூ பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த மலைக்கு கீழே பைபாஸு சூப்பராக இருக்கும். ஆனால் என்னால் தான் மலையை என்ஜாய் பண்ணி போக முடியல, கேமரா வந்து வச்சுருக்கிறதுனால. சரி, ஓகே. லைட்டாக தூரில் நின்றுச்சு, நம்ம அப்படியே கிளம்புவோம். காய்ஸ், அப்படியே சின்னதாக ஒரு பிரேக் எடுத்தாச்சு. ஒரு காஃபி குடிச்சிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். ஏன்னா சும்மா போய் டீ கடையாங்க நின்றா விட்டு பார்க்குறாங்க. சரி, அதனால் அப்படியே சின்னதாக ஒரு டீ அடிச்சுட்டு அப்படியே ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு அப்படியே கிளம்புறோம். இவ்வளோ நேரம் மழையே வரல, என்னை விருப்பேற்றுது. கரெக்டாக கிளம்பும் போது மழை வருது, டென்ஷன் ஆகுது எனக்கு. சரி, ஓகே. அருமையாக இருக்குது. ஆனால் அங்கெல்லாம் மழை பெய்ஞ்சிட்ருக்கு, தெரியுதுங்களா? கருப்பா. அவ்வளோதான். திரும்பவும் மாட்ட போகிறோம். கொஞ்சம் நேரம் வெயில் அடிக்குதுன்னு நினச்சோம். இந்த ரைடு ஃபுல்லாக மழையில் தான் மாட்டிக்கின்னு கரைஞ்சின்னு போகும் போல இருக்குது. நான் கரைஞ்சா பரவாயில்ல, கேமராவுக்கு எதுனா ஆகிடுமோன்ட்டு தான் பயமாக இருக்குது. கேம் வந்து ஷோல்டர் பேக்லேயும் இருக்குது. ஸோ அதோட எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம், ஸோ அதுதான் பயமாக இருக்குது. நாடா கண்ணுகளை விரல் விட்டு ஆட்டுறான்னு நினைக்காதீங்க. ரெயின் கோவாவை கரெக்டாக ஏதோ ஒன்று பண்ணுறேன். மழை தான் பெஞ்சுன்னு இருக்குது. என்னங்க ப்ரோ? இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை. மைலேஜ் எல்லாம் கேட்காதீங்க ப்ரோ, 28 தருது. பைபாஸில் போனால் 45 அப்படி தருது. சிட்டிக்குள்ளேயே ஓட்டினா 28 தான் தருது. புரியல. ஆஃப் ரோடெல்லாம் நாம் எங்கே ஓட்ட போகிறோம்? இதில் ஓட்டுறதுக்கே முடியல. பெயின் எல்லாம் இல்லை, சூப்பராக இருக்கு. நேம் ப்ரோ? அப்படியா? நல்லா இருக்கு, வாங்குங்க. சரி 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 சரி, அப்படி நிறுத்துறேன். திரும்பவும் நம்ம ரைடை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். லைட்டாக மழை இப்போ தான் விட்டுச்சு. சரி, அப்படியே கிளம்பிட்டோம். அவர் நம்ம லாஸ்ட்டாக பார்க்கும்போது ஒரு நண்பர் பேசிகிட்டு இருந்தார், சூப்பராக பேசினார். அவர் வந்து டிரைவர், பக்கத்தில் ஒரு இது இருந்தார் இல்லைங்களா, என்னது பிக்கப்போட ஓனரும் அவர் தான், டிரைவரும் அவர் தான். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அவரும் எக்ஸ்பல்ஸ் 4V எடுக்கிறாராம். எவ்வளோ மைலேஜ் தருதுன்னு கேட்டார். மைலேஜ் எல்லாம் கேட்காதீங்க, சத்தியமாக ஒன்றுமே தரதில்லை அப்படின்னா ஒரே சிரிப்பாக இருக்குது. ஐயோ, ரொம்ப ஸ்டார்ட் ஆகிடுச்சு. காய்ஸ், எங்கேயாவது ஓரமாக நிறுத்துறேன். தெரிக்க விடுதே, ஃபுல்லாக நனைஞ்சிட்டேன். சரி, ஓகே, கேமரா நனையாமல் போயிட்டா சரி. ஃபைனலாக ரூமுக்கு வந்துவிட்டோம். மழையை பார்த்துருப்பீங்க, ஒன்றுமே பண்ண முடியல, லாகே எடுக்க முடியல. அப்படி கரெக்டாக ஆணிப்பேட்டில் வேலூரை ஸ்டார்ட் பண்ணிச்சு மழை. டெட் எண்டு வரையும் சரியான மழை, ஃபுல்லாக நனைஞ்சிட்ருக்கேன். ஸோ பார்த்தா தெரியும், உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. இதுதான் நம்ம ரூமு. எல்லாத்துக்குமே வந்து தூக்கி போட்டாச்சு, அவுத்து போட்டாச்சு. ஷூ ஃபுல்லாக தண்ணி இருக்குது. ஸோ இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கிறேன். எனக்கு பயங்கரமாக கொடுத்து நம்ம அடுத்த ஒரு சூப்பர் வீடியோவில் பார்ப்போம். பாய்.